ஹாய் ஹலோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது லவுட் ஸ்பீக்கர் லில்லி. இதுவும் நம்ம முன்னாடி பார்த்த ஃபுட்பால் லில்லி வகையை சேர்ந்தது தான். இதோட பேர் வந்து லவுட் ஸ்பீக்கர் லில்லி. இது பார்த்திங்கன்னா ரொம்ப லென்த்தாக வளரும். ஃபுட்பால் லில்லியை கம்பேர் பண்ணும்போது பூவை பார்த்திங்கன்னா ஸ்பீக்கர் மாதிரி இருக்கும். இதுதான் வந்து லவுட் ஸ்பீக்கர் லில்லி. இது வந்து ரொம்ப பூத்து கொஞ்சம் நாள் ஆகிடுச்சு. நாள் ஆனதுக்கப்புறம் இப்படி தான் அதுக்கு வந்து சீட்ஸ் மாதிரி ஒன்று ரெண்டு இருக்குது. அது பார்க்கலாம் அது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து ஃப்ளவர் வந்து கொஞ்சம் இதை வந்து நம்ம எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து வச்சுட்டு நம்ம இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அப்புறம் பார்க்கலாம். இதுதான் வந்து இப்போ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இதுதான் வந்து ஃப்ரெஷ்ஷாக பூத்துருக்கு. இதிலே வந்து நிறையா கலர்ஸ் இருக்குது. வயலட் இருக்குது, ஒயிட் இருக்குது. ஆனால் என்கிட்ட வந்து இந்த ஒரு மாதிரி ஆரஞ்சு பிங்க் அந்த ஒரு ஃப்ளவர் தான் என்கிட்ட இருக்குது இப்போதைக்கு. இது பார்த்திங்கன்னா நல்ல ஸ்டெம் மட்டும்தான் இருக்கும். லீவ்ஸ் சுத்தமாக இருக்காது. இது பூ வர்றப்ப லீவ்ஸ் சுத்தமாக இருக்காது. இது பார்த்திங்கன்னா நான் சீட்ஸ் வச்சுலாம் இதெல்லாம் போட்டதில்லை. ஒரு செடி வச்சோன்னே அது கிழங்கு தானாகவே கீழே வெடித்து அது வந்து நிறையா செடியாக அது தானாகவே வளர்ந்துருச்சு. இது பார்த்திங்கன்னா இந்த காஞ்சதுக்கப்புறம் இது வந்து இப்படி ஆகிடுது. இந்த பூ காஞ்சதுக்கப்புறம் இப்படி இருக்குது. அதுலேருந்து தான் நம்மளுக்கு இந்த மாதிரி விதை மாதிரி நம்மளுக்கு ஒன்று கிடச்சிருக்கு. ஆனால் இந்த விதைனால தான் அது காய்க்குதான்ட்டு எனக்கு தெரியல. ஓகே, இதெல்லாம் நம்ம பார்க்கலாம். இதை பார்த்திங்கன்னா சுற்றி 4 பக்கமும் இதில் வந்து பூ இருந்துகிட்ருக்கும். 4 சைடுமே இதில் வந்து நம்மளுக்கு வந்து பூ இருக்கும். பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கே. 4 பக்கமே நம்மளுக்கு வந்து இதில் சுற்றி வந்து பூ இருக்கும். இது வந்து ஒரு ஹெட்டில் வந்து இந்த மாதிரி ஒரு வாட்டி தான் இந்த மாதிரி ஒரு 4 பூ பூக்குதுன்னா அதோட லைஃப் டைம் வந்து அவ்வளோ தான். அதுக்கப்புறம் இதாகி வதங்கி அந்த ஸ்டெம்பெல்லாம் கூட தானாக கீழே விழுந்ததுக்கப்புறம் நம்மளுக்கு கிழங்கு மட்டும்தான் இருக்கும். அதே மாதிரி ரைனி சீசனில் மழை டயத்தில் நம்மளுக்கு பார்த்திங்கன்னா அந்த என்ன சொல்கிறது, அந்த செடியோட அந்த கிழங்குலேருந்து நம்மளுக்கு ஒரு செடி கிடைக்கும். இந்த மாதிரி சம்மர் டயத்தில் தான் நம்மளுக்கு அந்த செடி நம்மளுக்கு வந்து ஃபால் ஆகிட்டு அந்த செடி வந்து அதாவது அந்த செடிக்கு வந்து ஃபால் ஆகிட்டு நம்மளுக்கு வந்து நம்ம ஸ்டெம் மாதிரி வந்துட்டு ஸ்டெம்லேருந்து 4 பக்கமும் நம்மளுக்கு வந்து பூ வந்துடும். இது ரொம்ப அழகாக இருக்கும். இது ஸ்பேஸ்லாம் இதுக்கு வந்து ஆக்குப்பை பண்ணவே பண்ணாது. அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும். இது அழகாக வரிசையாக வச்சோன்னா அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும். நான் உங்களுக்கு வீடியோவில் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இதான் அந்த விதை. இந்த விதை எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம அப்புறம் பார்க்கலாம். நான் சொன்னேன் இல்லையா, அது வந்து செடியாக வரும் அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் பார்த்திங்கன்னா இப்போ செடியாக இருக்குது. இதெல்லாம் இப்போ செடியாக இருக்குது. இந்த பார்த்திங்கன்னா தெரியும், இந்த ஸ்டெம்பெலாம் நம்மளுக்கு வந்து பூத்தோடனே ஃபால் ஆகினதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு அந்த செடி வந்து கிடைக்கிது. இந்த நடுவில் இது ஒன்று மட்டும் இதாக இருக்குது. முட்டு இப்படி தான் இருக்குது. முட்டு வரப்போ இப்படி தான் இருக்கும். பூ பூக்கிறப்ப நம்மளுக்கு அந்த இலையெல்லாம் இருக்காது. அதே மாதிரி அந்த ஸ்டெம் ஃபாலாகி விடுகிறதுக்குள்ளேயே நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி புல் மாதிரி நம்மளுக்கு வந்து இலையெல்லாம் வந்து கிடச்சிரும். இது நான் அப்படி வரிசையாக வச்சுருக்கேன். இன்னும் அதெல்லாம் வந்து பூத்து முடிச்சிருச்சு. அதனால் இப்போ அதெல்லாம் வெறும் இலை மட்டும்தான் இருக்குது. இதுதான் அதோட கிழங்கு. இந்த சைடு பிளாக்காக இருக்கிறது பார்த்திங்கன்னா என்ன ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா மேலே அப்ளையே, அதாவது மண்ணுக்குள்ளே இல்லாமல் மேலாலே வளர்ந்ததுனால அது வந்து ஒரு மாதிரி வெங்காயம் வீணாக போனால் எப்படி இருக்கும், ஒரு மாதிரி அழுகுனாப்பில் ஒரு மாதிரி ஒரு பக்கம் அமுங்குறாப்பில் அப்படிலாம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி தான் இருக்குது. இது வெங்காயம் மாதிரி இருக்குது இது. ஏன்னா இது வந்து தண்ணி ஊற்ற அது வந்து மண்ணுக்கு மேலே வந்துருச்சு. அந்த சைடு இருக்கிறது எல்லாமே அப்படி தான் இருக்கும் பாருங்கள். வதங்கின வெங்காயம் மாதிரி இருக்கும். ஏன்னா இது எல்லாமே வந்து அப்படியே மண்ணுக்கு மேலே வளரதுனால இதுக்கு வந்து இந்த மாதிரி ஆயிடுச்சு. இதுக்கு ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது. கிழங்கு வந்து அதே மாதிரி சொன்னால் இல்லையா, எப்படி வெங்காயத்துக்கு தண்ணி அதிகமானால் கிழங்கு வதங்கிடுமோ அதே மாதிரி இதுக்கும் நம்மளுக்கு வந்து அதிகமாக தண்ணி ஊற்றக்கூடாது. கொஞ்சமாக ஊற்றினா போதும். நம்ம இன்னொன்று ஒரு கிழங்கு பார்த்தோம் இல்லையா, கொஞ்சம் வெள்ளையாக நல்லா இருந்தது இல்லையா, அது வந்து எப்படின்னா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஏன்னா அது வந்து மண்ணுக்குள்ளே இருக்கிறதுனால அதுக்கு வந்து ரொம்ப கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதுனால நம்மளுக்கு வந்து அது நல்லா இருக்குது. பாருங்கள், இதான் அந்த ஃப்ரெஷ்ஷான கிழங்கு.
பார்த்திங்கன்னா நல்லாவே தெரியும் உங்களுக்கு. வெங்காயம் மாதிரியே இருக்கும் கிட்டத்தட்ட பார்க்குறதுக்கு. இதுதான் வந்து நம்மளுக்கு வந்து கிடைக்கக்கூடிய ஃப்ரெஷ்ஷான கிழங்கு. இதுக்கு வந்து நம்ம இப்படி எடுத்து வைக்கும்போது இந்த வேர் இல்லாமல் இருக்குங்க பார்த்தீங்களா? இந்த மாதிரி இல்லைன்னா பிரச்சனை இல்லை. நம்மளுக்கு அந்த கிழங்கு இருந்தால் போதும். அந்த கிழங்கு உடஞ்சிருந்தா கூடயே நம்மளுக்கு சில நேரத்தில் செடி கிடைக்கும். நம்ம இந்த வேரோடு தான் இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. வேர் இல்லாமல் அந்த கிழங்கு மட்டும் நல்லா இருந்தாலே போதும். இது வந்து பிளாக்காக இருக்கிறது கொஞ்சம் பிழைக்கிறது கொஞ்சம் டவுட்டு தான். இந்த மாதிரி வந்து நீங்கள் கொண்டு போய் வச்சிங்கன்னா அது பிழைக்காது. இலையெல்லாம் பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது. ஆனால் கிழங்கு மட்டும் கொஞ்சம் டல்லாக இருக்குது. இந்த மாதிரி கிழங்கு ஃப்ரெஷ்ஷாக இருந்துட்டு வேர் இல்லைன்னா கூட பிரச்சனை இல்லை. நீங்கள் அதை வச்சிங்கன்னா கண்டிப்பாக செடி முளைச்சிரும். நான் பிளேடெல்லாம் வச்சில்ல, ஏன்னா இதை நான் வந்து முளைக்க வைக்க போகிறதில்ல. ஏன்னா அது இன்னும் கொஞ்சம் தேடி வரணும். அதுக்குள்ளேயே பறிச்சிட்டேன். அதனால் நான் சும்மா கையாலே பிச்சு காமிக்கிறேன் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. உள்ளே பார்த்திங்கன்னா வெள்ளை வெள்ளையாக எப்படி சொல்கிறது, இந்த மிளகாயில் இருக்குள்ளே வர அந்த மாதிரியே இருக்குது. உள்ளே வெள்ளை வெள்ளையாக இருக்குது. இதே மாதிரி வந்து பார்த்திங்களா மிளகாயில் இருக்க மாதிரி இருக்குது. இதுதான் வந்து கீழே கொட்டி வெடித்து கீழே கொட்டி அடுத்த கிழங்கு வர வைக்கும் போல் இருக்குது. எனக்கு தெரியல. நான் இப்போ தான் அந்த கிழங்கு, அதாவது நான் கிழங்கு தான் எடுத்து தனித்தனியாக வச்சுட்டேன்னா அது ஒன்று வந்து நிறையா மல்டிப்ளை ஆகும். அப்படி தான் நான் இது இப்போ தான் இந்த டைம் தான் நான் இதை வந்து ஓப்பன் பண்ணி பார்க்குறேன் இது இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இதே மாதிரி 3 சைடும் இருக்குது. 3 சைடும் அப்படி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆமாம், 3 சைடுமே இது வந்து அப்படி தான் இருக்குது. ஓகே, இதுதான் வந்து இந்த கிழங்கு. நான் வந்து சீட் வச்சதில் உங்களுக்கு இந்த செடி கிடச்சது. இந்த கிழங்கு மட்டும் கிடச்சின்னா கொண்டாந்து வச்சு முளைக்க போடுங்க.